ஹலோ வணக்கம் காய்ஸ். நாங்கள் இன்றைக்கு டெல்ஃப்ட் ஐஸ்லாண்ட் வீடியோவில் பார்க்க இருக்கிறது நாதாளி பத்தை. இந்த நாதாளி பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதன்று இனம். ஆனால் இதை பற்றி என்ன சொல்லணும்னா சுவையாக இருக்கும், நல்லா இருக்கும். இது நெடுந்தீவில் கிடைக்கிற ஒரு அரிய காட்சி. வெளியிடங்களில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு நோயொண்டு வரும். அது வெள்ளையாக இந்த இனத்தையே அழிச்சு விட்டுரும். இப்போ நான் அந்த நாதாளி பழம் சாப்பிட்ற வீடியோ தான் உங்களை போடணுமெண்டு எங்கள் யூடியூபர் பிரசாந்த் அவர்களுக்கு சின்ன ஒரு சப்போர்ட் இருந்தாங்கோ. அவருக்கு லைக் சப்ஸ்கிரைப் இல்லாந்தாங்கோ. நாங்கள் இப்போ நாதாளி பழம் சாப்பிட்றத பற்றி உங்களுக்கு தெளிவாக என்ன மாதிரி இது ஒரு முள்ளொன்று இருக்குது, அதெல்லாம் எடுத்து எப்படி சாப்பிட்றது என்பதை உங்களுக்கு தெளிவாக காட்டுன்றோம். வாங்க கிட்ட வாங்க. இந்த பழங்கள் பழுக்கல சரியா. நான் இப்போ பிடுங்கி சாப்பிட்றேன். இதை மாதிரி பிடிங்கினா இங்கே இதில் இப்படி சின்ன சின்ன முள்ளுகள் இருக்குது. இதை நாங்கள் கல்லில் தேய்க்கிறோம். நாங்கள் இந்த கல்லில் தேய்ச்சி பாறேன். இங்கே ஒரு கல் இப்படி தேய்ச்சி விட்டால் இந்த முள்ளெல்லாம் போடும். தேய்ச்சி போட்டு நாக்கில் ஊற்றி போடும். இதெல்லாம் தேய்க்காமல் சாப்பிட்டீங்க இந்த முள்ளுகள் எடுக்காமல் சாப்பிட்டீங்கன்னா நாக்கில் ஊற்றி போடும். இப்போ இப்படி தேய்ச்சி எல்லாம் எடுத்த உடனே இங்கே இதை இப்படி பிடித்தால் நல்ல சிவப்பாக இருக்கும். இது கொஞ்சம் பிஞ்சாக இருக்கிறபடியாக தெரியாது. இப்படி எடுத்து போட்டு இந்த உள்ளே இருக்கிற சிவப்பை சாப்பிடுவீனம். உள்ளே ஒரு முள் இருக்குது, அதுதான் கொட்டு முள்ளண்டு வீனம். இங்கே நெடுந்தி வாக்கள் சொல்கிறது இது. அது இங்கே இப்படி அது அப்புறம் இறப்பையில் சென்று அப்புறம் வெளியேற்றும் போது அதை குத்தி விடுமென்று நீ சொல்லுவீனம். இதுதான் அந்த கொட்டு முள். அதையும் காணவில்லை. இதுதான் அந்த கொட்டு முள்ளண்டினா குடல் அதுகளுக்கு கீறுப்பட்டு இடையில மலச்சிக்கலுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இதுதான் நாதாளிப்பூ. வடிவா பாருங்க. இது நீங்கள் சாப்பிட்ருக்க மாட்டீங்க. சில பேர் நஞ்சு இதுகள் சொல்லி நீங்கள் சாப்பிடாம இதை போல சுவையான இது கேன்சர் நோய்க்கு சிறப்பான மருந்தண்டும் சொல்லி கேள்விப்பட்டது உண்டு. இதை கண்டா மறக்காமல் சாப்பிட்டு பாருங்க. இந்த முள்ளுவால் கவனம். நல்ல மூலிகை தாவரம் உண்டு. இப்போ அழிஞ்சு வர இனத்தில் இது ஒரு தாவரமாக இருக்குது. சரி, இப்போ நான் நாதாளி பழம் சாப்பிட்டு இங்கே கையெல்லாம் ரோஸ் கலர், நாக்கு எல்லாம் ரோஸ் கலரில் இருக்குது. நல்ல இதா அது. சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டெல்ஃப்ட் ஐலாண்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை விட உங்களுக்கு வேறு ஏதாவது இந்த ஐலாண்டை பற்றி வீடியோக்கள் தேவை, அது வீடியோ பதிவுகள் தேவையண்டா கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வீடியோக்கள் எடுத்து நாங்கள் லோ பட்ஜெட் ஆகல் ஃபோன்லாம் எடுத்து போடுறோம். வீடியோ குவாலிட்டி இல்லையாட்ட குறைநிக்காதங்கோ. நாங்கள் அதுக்கேற்ற ஏற்பாடுகளை செய்கிறோம். இப்போ மழை, சரியான மழை. அங்கே எங்களோட இது அங்கால குளத்தை பாருங்க, நிரம்பி வீட்டு கரைக்கு வந்தான்ருக்கு. இப்படியான சூழ்நிலை உங்களை வீடியோ போடணுமென்ற ஒரு கொள்கையில் போடுறார் பிரசாந்த் அவர்களுக்கு சிறந்த சப்போர்ட் உண்ட வழங்க. நன்றி, வணக்கம்.